வாக்குறுதி எண் 444. ரயில் பயணிகளோட பாதுகாப்பு மற்றும் சேவையை மேம்படுத்துற வகையில ஆளில்லாத லெவல் கிராசிங்ல ஏற்படும் விபத்துகளை தடுக்க ஆங்காங்கே பாலங்கள் கட்டப்படவும் தானாகவே இயங்கும் அறிவிப்பு இயந்திரம் வேண்டும் என்று மத்திய அரசை திமுக வலியுறுத்தும். சொன்னீங்களே செஞ்சீங்களா? சொன்னீங்களே செஞ்சீங்களா? சொன்னீங்களே செஞ்சீங்களா? சொன்னீங்களே செஞ்சீங்களா? சொன்னீங்களே செஞ்சீங்களா? சென்னையில இருக்க நிறைய ரயில்வே கேட்டோட கதி இதுதான். மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறதும் சரியான முறையில எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம இருக்கிறதும் மக்களோட அறியாமை மட்டும் இல்ல, அரசோட அறியாமையும் குறுக்கிது.